எப்பொழுதெல்லாம் தர்மம் மற்றும் சத்தியத்திற்கு அழிவு ஏற்படுகிறது, அதர்மம் தலைவிரித்தாடி மனிதர்களை கொள்கிறது. எப்பொழுதெல்லாம் பூமியை சங்கடம் சூழ்ந்துள்ளதும், அப்பொழுதெல்லாம் அனைவரையும் காப்பதற்காக, பாவிகளையும் பாவங்களையும் அழிப்பதற்காக, தர்மத்தை ஸ்தாபிக்க, இந்த சிருஷ்டியின் சமநிலைக்காக நான் அனைத்து யுகத்திலும் அனைத்து காலங்களிலும் வெவ்வேறு ரூபத்தில் அவதாரம் எடுப்பேன். இந்த நாராயணன் தன்னுடைய கடமைகளை நிச்சயம் நிறைவேற்றுவார். அதர்மத்தை அழிப்பதற்கும் அசத்தியத்தை விலக்குவதற்கும் நானே வருவேன். சிருஷ்டியில் சத்தியம் மற்றும் தர்மத்தின் பாரத்தை நானே சுமப்பேன். நியாயத்தை மீண்டும் ஸ்தாபிதம் செய்வேன். ஜனனம் மற்றும் மரணத்தின் நியதிகள், இந்த சிருஷ்டியின் சமநிலை என்னோடு உள்ளது, இவ்வுலகின் நாராயணனோடு உள்ளது. ஸ்ரீ நாராயணன் வாழ்க! ஸ்ரீ நாராயணன் வாழ்க! ஸ்ரீ நாராயணன் வாழ்க! எங்களை மன்னித்து விடு மகளே. மன்னியுங்கள் லக்ஷ்மி. கோபம் பழிவாங்கும் எண்ணத்தோடு நான் லக்ஷ்மியை அடைந்தும் அவரை இழந்து விட்டேன். மகளாக இல்லத்திற்கு அழைத்து வந்தேன். ஆனால் அதே மகளை துக்கத்தின் சமுத்திரத்தில் மூழ்கடித்து விட்டேன். நாராயணரின் லக்ஷ்மியை நான் பறிக்க பார்த்தேன். என்னை நினைத்தால் எனக்கே வெட்கமாக இருக்கிறது. மன்னித்து விடுங்கள். ஆம் தேவி, உண்மையில் நாங்கள் தவறு செய்துவிட்டோம். இதற்கான பிராயச்சித்தம் ஒன்றே ஒன்றுதான். தாங்கள் நாராயணரிடம் சென்று விடுங்கள். தாயே, தாய் தந்தையின் கரங்கள் மன்னிப்பு கேட்க கூடாது, ஆசீர்வாதம் மட்டுமே அளிக்க வேண்டும். மகளை தேவி என்று அழைத்து அவளை ஒதுக்கி வைக்காதீர்கள். எனக்கு பழிவாங்கும் அக்னியின் வெப்பத்தோடு அன்பெனும் நல்ல விஷயங்களையும் கொடுத்துள்ளீர்கள். என்னுடைய குழந்தை பருவம், என்னுடைய குறும்புத்தனங்கள் எல்லாம் இந்த இல்லத்தில் நடந்துள்ளது. எப்போது நாராயணர் என்னை விவாகம் செய்வாரோ அப்போதுதான் நான் இந்த இல்லத்தை விட்டு வெளியே செல்லுவேன். அதோடு நீங்கள் இருவரும் அன்போடு எனக்கு கன்னியாதானம் செய்து வையுங்கள். நிச்சயமாக நாங்கள் கன்னியாதானம் செய்வோம். இது சத்தியம். நீங்கள் சம்பூர்த்தியின் தேவி ஆவீர்கள். உங்கள் சொற்களால் நீங்கள் எங்களுக்கு அன்பென்னும் மழையை பொழிந்து விட்டீர்கள் தேவி. நாங்கள் செய்த சதியை மறந்து கௌரவம் கொடுத்தீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் மகளுக்கான பெருமையை சேர்த்து விட்டீர்கள். உங்களைப் போல் ஒரு மகளை அடைந்து தாய் தந்தை என்ற பெயரில் நாங்கள் இருவரும் போற்றப்பட்டோம் தேவி. செய்த தவறுகளை